இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏவி ரிசீவரு சாலைக்குள்ளே தான் கிடக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இது போட்டது. அது என்ன கண்டிஷனு, என்ன ரீசனுக்காக அதை தூக்கி போட்டேன்னு தெரியல. இந்த கொரோனா ப்ராப்ளத்தினால இன்னைக்கு நான் அதை எடுத்து ரெடி பண்ணலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அப்படி ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் பாக்ஸோட ஒரு ஃப்ளோர் ஸ்டாண்டிங்கோட ஒரு வீடியோ போடுறேன். அது எப்படியெல்லாம் ரெடி பண்ணலாங்கிறது அப்படியே வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ஓகே, இது பழைய ஜாமானம்லாம் தூக்கி போட்டு வச்சுருப்பேன். கொஞ்சம் கலீஜில் தான் இருக்கும் நம்ம வீட்டில். ஓகே, ஏவி ரிசீவர் கிடைக்குது. பட் என்ன கம்பெனின்னு தெரில, பார்ப்போம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டது. ஆச்சு கூட அவ்வளோ மண் குப்பையாக புழுதி தான் ஆயிருக்கு. ஓகே, டெனான் தான் இருக்குது. 5.1 ரிசீவரு. பார்க்கலாம், வெளியே எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்க்கலாம். இந்த ஏவி ரிசீவர் டெனான் பயங்கர ஸ்க்ராட்சாக கிடக்குது, குப்பையாக கிடக்குது. பார்ப்போம் என்ன ரீசனுக்காக போட்டேன்னு பார்க்கலாம். இது பவர் ஆம்ப் செக்ஷன். இதில் டிஜிட்டல் சைடு HDMI போட்டு இதுக்கு உண்டானதில் எவ்வளோ சிப்பு கொடுத்துருக்குறேன் பாருங்கள். இது டிஸ்பிளே சைடு, டிரான்ஸ்ஃபார்மரு. இந்த ஸ்டாண்ட் பை செக்ஷனுக்குள்ள உண்டானதில்லை. இது ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று கொடுத்துருக்குறானுங்க. அது உள்ள இதுதான் நம்ம பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் பை கண்ட்ரோல்லாம் பண்ணிகிட்ருக்கு. வோல்ட்டு பார்த்திங்கன்னா 120 வோல்ட்டு. பார்த்திங்கன்னா 120 வோல்ட்டு. வாட்ஸு 360 வாட்ஸு டோட்டல் வாட்ஸ் RMS. இதை தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கிட்டத்தட்ட ஒரு 5 டைம் வைண்டிங் பண்ணேன். இதில் பாருங்கள், ஏசி இன்னு அதுலேயே பார்த்திங்கன்னா அவுட்டு கொடுத்துட்டேன். நம்ம 230 வோல்ட்டு கொடுத்து 120 வோல்ட்டு வெளியே எடுக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு 4 டைம் ஃபெயிலியர் பண்ணிட்டேன். இது 5வது டைம் ரெடி பண்ணியிருக்கேன். இது சக்ஸஸ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன், உங்களுக்கு காட்டுறேன் எப்படிங்கிறத. ஓகேங்களா, ஆன் ஆயிடுச்சு. டிரான்ஸ்ஃபார்மர் ஆன் ஆயிடுச்சு. டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே போகிற ஏசி வோல்ட்டு உங்களுக்கு கலந்து காட்டுறேன் பாருங்கள். இதை மல்டிமீட்டர் பாருங்கள், இங்கே பாருங்கள். இது 227 வோல்ட்டுன்னு கணக்கு வச்சுக்கலாம். 230 வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே போகுது. இப்போ இந்த ஏவி ரிசீவருக்கு தேவைப்படுற வோல்ட்டு பார்த்திங்கன்னா
120 வோல்ட்டு 120 வோல்ட் வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒன் 120க்கு மேலேயே கொஞ்சம் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏவி ரிசீவரு ஜம்முன்னு ஆன் ஆகும் நீட்டாக, ஒன்றும் ப்ராப்ளம் வராது, நீட்டாக ஆன் ஆகி போட்டு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாஸ் பண்ணிக்கிட்டீங்களா? ப்ளே பண்ணி அதை காட்டினில்ல? ஓகே, ஆன் ஆயிடுச்சு. ஏவி ரிசீவரு பர்ஃபெக்டாக ஆன் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜம்முன்னு ஆன் ஆயிடுச்சு. ஓகே, கண்டிப்பாக ரன்னிங் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த ஏவி ரிசீவரை ஆஃப் பண்ணிட்டு, ரிலேலாம் கரெக்டாக ஆன் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா ஃபேன் செட் பண்ணலாம். ஏவி ரிசீவரை ஃபேன் செட் பண்ணலாம். இப்போ ஃபேன் செட் பண்ணால் தான் கிளியராக நல்லா இருக்கும். ஃபேனுங்க 2 இந்த ஹீட் சீலிங்கில் 2 ஃபேன் செட் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான பவர் சப்ளை இதிலிருந்து எடுத்துக்கலாம். ஏவி ரிசீவர் ஆன் ஆனால் மட்டும் ஃபேன் ஓடுற மாதிரி பண்ணிக்கலாம். மெயின் செட் கொடுத்தா ஓடக்கூடாது. அது மாதிரி கண்ட்ரோலில் இதனுடைய டிரான்ஸ்ஃபார்மருக்கு போது பார்த்திங்கன்னா, இந்த ஒயர்லேருந்து நம்ம ஏசி வோல்ட் எடுத்துட்டோம்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆன் ஆகும்போது, மெயின் டிரான்ஸ்ஃபார்மர் ஆன் ஆகும்போது மட்டும் இந்த ஏவி ரிசீவர் ஒர்க் ஆகும். இந்த ஃபேன் எதுக்கு வைக்கிறேன்னா, நம்ம கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஏவி ரிசீவரில் கொஞ்சம், அதாவது 5.1 ஏவி ரிசீவர், 7.1 ஏவி ரிசீவரில் ஃபேன் இருக்காது, ஹீட் சிலிண்டர் இருக்காது. ஆனால் நான் இதை ஆல்ட்ரு பண்ணிடுவேன். இது இந்த ரிசீவர்னு கிடையாது, நான் எந்த ரிசீவர் வாங்கினாலும் ஆல்ட்ரேஷன் இல்லாத கொடுக்கவே மாட்டேன் மெயினாக. ஏன்னா நம்ம கண்ட்ரியில் ஃபேன் கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா ஏவி ரிசீவர் கம்பல்சரி அதனுடைய லைஃப் இருக்காது, சீக்கிரம் போயிடும். இன்னொன்று, நாம் வைக்கிற சவுண்டுக்கு எஃபெக்ட்டுக்கு ப்ரொடெக்ஷன் ஆகிட்டே இருக்கும், ஆஃப் ஆயிரும். ஒரு பாட்டு கூட பாடாது, ஆஃப் ஆயிரும், ஒரே பாட்டில் ஆஃப் ஆயிரும். ஏன்னா நம்ம கொடுக்குற ட்ரைவில் அது மாதிரி ஸ்பீக்கர்ஸில் ஹெவி வாட்டில் கொடுப்போம். இவங்கள மல்டிமீடியாக்காக இந்த ஏவி ரிசீவரில் டிசைன் பண்ணுவாங்க. இந்த சின்ன ஏவி ரிசீவரில், பெரிய ஏவி ரிசீவராக இருந்தால் பரவாயில்ல, இதெல்லாம் ட்ரைவ் பண்ண முடியாது. அதனால் ஓவர் ஹீட் வரும். ஹீட் வரும்போது பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆயிரும். கம்ப்ளைண்ட் ஆகும், இல்லைனா ப்ரொடெக்ஷன் ஆகும். மெயினாக ப்ரொடெக்ஷன் தான் ஆகும். 100% கம்ப்ளைண்ட் ஆகிறதில்ல. கம்ப்ளைண்ட் ஆகிற பகுதின்னா டிஜிட்டல் சைடு தான். இந்த HDMI கேபிளில் டைரெக்டாக அப்படியே ரன்னிங்கில் இருக்கும்போது குத்துறது கஸ்டமரு, இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. லூஸ் கனெக்ஷனு, லோக்கல் கேபிள் போட்டுருவாங்க. அதுவே நல்லா சப்பு பஞ்சு வரும்போது ஷேக்கிங் ஆகி அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி வீடியோவில் பார் காட்டும், அதுக்கப்புறம் அது பழுதாயிரும். இது மாதிரி ஃபால்ட்டில் தான் ஏவி ரிசீவர் ஃபால்ட் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் ஃபால்ட் ஆகாது. நம்ம மேலே தப்புது, நம்ம தான் தப்பு பண்ணுறோம். இது மாதிரிலாம் நம்ம ஃபேன்லாம் வச்சு போடும்போது கண்டிப்பாக ஏவி ரிசீவர் கம்ப்ளைண்ட் வரக்கு வாய்ப்பே இல்லை. ஆல்ட்ரேஷன் பண்ணணும். நம்ம வாங்கினாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏவி ரிசீவர் கூட பெருசாக ஆல்ட்ரேஷன் இல்லை,
ஃபேனு இதுதான். இதுக்கு ஆல்ட்ரேஷனே பெரிய ஆல்ட்ரேஷனே இதுக்கு அப்படி தான், ஃபேன் தான். அதுக்கு மேலே இதில் நம்ம செய்கிறதுக்கு வேலையே கிடையாது. பழையபடிக்கு அதே எஸ்எம்பிஎஸ் எல்லாமே டைட் பண்ணிடுறேன். பவர் சப்ளை சைடு ஏவி ரிசீவர் ஆன் பண்ணிட்டேன். ஃபேன்லாம் கரெக்டாக ஓடுது பாருங்க. பவர் ஆஃப் பண்ணால் ஃபேன் ஆஃப் ஆயிடும். அவ்வளோதான், ரிலே எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. லெஃப்ட் ரைட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன் ஏவி ரிசீவரை. கொரோனா ப்ராப்ளத்தினால பாட்டு கேட்குறக்காக ரெடி பண்ணியாச்சு. அதுக்குண்டான டிரான்ஸ்ஃபார்மர் இதுதான். எவ்வளோ வால்யூம் வச்சாலும் எப்படி எடுக்குதுன்னு பார்த்துக்கலாம். யூஎஸ்பி பென்ட்ரைவ் குத்திருக்கேன். ஓகே, ஏவி ரிசீவர் ஆன் ஆயிடுச்சு. சாங்ஸு ப்ளே ஆயிடுச்சு. யூஎஸ்பி வழியா பென்ட்ரைவ் வழியா. சூரிய ஒளி ஜாஸ்தியாக இருக்குங்காட்டி உங்களுக்கு டிஸ்பிளே தெரியல. சவுண்ட் வச்சு காட்டுறேன் பாருங்க. காப்பிரைட்னால பாட்டை போட்டு காட்ட முடியாது. ஒரு வால்யூம் வச்சு காட்டுறேன். ஓகே, சூப்பர், பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஜம்முன்னு இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். ஏவி ரிசீவர் ரெடி. கேபிள்லாம் போட்டு டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா நீட்டாக எங்கேயும் பேக் பண்ணிட்டு நீட்டாக போட்டோம்னா ஜம்முன்னு இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கலாங்க.